வணக்கம் அன்பு நண்பர்களே. 112 வயசு பாட்டி திம்மக்கா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கர்நாடகா அரசு ஒரு உயர்ந்தபட்ச மரியாதையை கொடுத்துருக்கு. இன்னும் சொல்லப்போனால் கர்நாடகா மாநிலத்தில் ஆளும் கட்சி அமைச்சராக இருக்கிறவங்களுக்கு என்னெல்லாம் பவர் இருக்கோ, என்னெல்லாம் மரியாதை இருக்கோ, அது அத்தனையும் திம்மக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 112 வயது பாட்டிக்கு கொடுத்துருக்காங்க. அமைச்சர் என்ன காரை பயன்படுத்துவாரோ அதே மாதிரியான ஒரு காரு, அந்த காருக்கு ஒரு டிரைவரு, அந்த பாட்டிக்கு தனியாக 2 உதவியாளர்கள், இதுபோக அரசு சார்பில் ஒரு வீடு, பந்தோபஸ்துக்கு ஒரு போலீஸ்னு திம்மக்கா பாட்டி போலீஸ் சகிதம் வலம் வர்றாங்க. யார் இந்த திம்மக்கா பாட்டி, அவங்களுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கர்நாடகாவில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இது காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி நடக்குது கர்நாடகாவில். அங்கே முதல்வராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய சித்தாராமையா மட்டும்தான் இந்த முக்கியத்துவம் கொடுத்துருக்காரா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். முந்தைய பாஜக ஆட்சி காலத்தில் பசவராஜ் பொம்மை முதல்வராக இருந்தபோதே திம்மக்கா பாட்டிக்கு இப்படி தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. வாங்க இனி யார் இந்த திம்மக்கா, எதுக்காக இவங்களுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். திம்மக்காவினுடைய சொந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கூதூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம் தான். நல்லபடியாக தான் அவருடைய வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. 1909 பிறந்தாங்க திம்மக்கா பாட்டி. இன்றைக்கி சற்றேறக்குறைய அவங்களோட வயது 112. அவருடைய வாழ்க்கை நன்றாகவே போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அவங்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லை. அவருடைய கணவர் கூட அமர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு நண்பகல் நேரம். கணவர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். பக்கத்தில் இருந்து திம்மக்கா சொன்னாங்க, ஏங்க நமக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னுமே குழந்தை இல்லை. பார்க்குறவங்கெல்லாம் என்னட்டு அது ஒரு குறையாவே சொல்கிறாங்க. ரொம்ப மனத்தாங்கலாக இருக்குது, மனச்சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது திம்மக்கா பாட்டியனுடைய கணவர் தான் யதார்த்தமாக சொன்னாராம், இதோ பாரு திம்மக்கா, நீ ரொம்ப கலங்கி போகாத. இதுக்கெல்லாம் பொதுவாக குழந்தை எதுக்கு தேவைம்பாங்க, நமக்கு வயசான காலத்தில் ஒதுங்கிறதுக்கு ஒரு நிழலாக நம்ம பிள்ளைங்க நிற்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் குழந்தை முக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கி நமக்கு பிள்ளை இல்லை, அதுக்காண்டி நம்ம ஒதுங்க நிழல் இல்லாமல் நம்ம ஆயிடக்கூடாது, நம்ம பிள்ளையாக நினச்சி இந்த பகுதி முழுவதும் மரங்களை வளர்க்கலாமே அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக திக்கம்மாவுடைய கணவர் தான் கேட்டார். உடனே அவங்களுக்கு ஆகா இது கூட நல்ல யோசனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி திம்மக்காவுக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. சற்றேறக்குறைய கணவனும் மனைவியும் சேர்ந்து அவங்க ஊரில் இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்துக்கு சற்றேறக்குறைய ஒரு 385 ஆலமரங்களை நட்டு வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் பலதரப்பட்ட மரங்களும் அந்த ஏரியா முழுவதும் நட்டாங்க. அந்த 385 ஆலமரங்களும் இன்னைக்கு மிகப்பெரிய விருட்சகமாக வளர்ந்து நிற்கிது. இது மட்டும் இல்லாமல் திம்மக்கா பாட்டியனுடைய கணவர் கடந்த 1990 இறந்து போயிட்டார். ஆனால் இன்றைக்கும் அவருக்கு ஆதாரமாக அவர் நட்டு வைத்த மரங்கள் எல்லாம் இன்றைக்கும் அந்த பகுதி முழுவதும் இருந்து வளம் செழிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லிடலாம். இவர் நட்டு வைத்த மரங்களினுடைய மதிப்பு மற்றும் இன்றைய சந்தை மதிப்பு படி 2 கோடி ரூபாய்க்கும் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் பார்த்த மத்திய அரசு என்ன பண்ணாங்கன்னா கடந்த 2019 திம்மக்காவை அழைத்து அவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்தாங்க. பத்மஸ்ரீ விருதை பற்றி உங்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். இந்தியாவில் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உயரிய விருதுகளில் ஒன்று தான் பத்மஸ்ரீ விருது. இந்த பத்மஸ்ரீ விருதும் திம்மக்கா பாட்டிக்கு கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுக்கு அழைத்து அமெரிக்காவில் உள்ள மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாம் அவரை பாராட்டின. அமெரிக்காவில் சுற்றுச்சூழல் பேஸில் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு கூட இவருடைய பெயரையே வச்சாங்கன்னா திம்மக்கா எவ்வளோ பெரிய ஆளுமை மிகுந்தவர் அப்படிங்கிறதுக்கு இதை ஒரு உதாரணமாக சொல்லலாம். கடந்த 2016 பிபிசி அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னணி செய்தி நிறுவனம் இந்தியாவில் சக்தி வாய்ந்த 100 பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் வெளியிட்டாங்க. அந்த பட்டியலையும் கூட திம்மக்கா பாட்டியினுடைய பெயர் இடம்பெற்றது. இது எல்லாத்துக்கும் மேலே இதையெல்லாம் கூட நம்ம உயர்வாக சொல்லிக் கொள்கின்ற வகையில் கர்நாடகா மாநில அரசு அவரை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக முந்தைய பாஜக அரசு பசவராஜ் பொம்மை முதல்வராக இருந்த போதே கிட்டத்தட்ட அப்போ ஒரு 110 வயதை அடைந்திருந்த திம்மக்கா பாட்டிக்கு அவங்க ஒரு அமைச்சருக்கு இணையான அந்தஸ்தை வழங்கினாங்க. அமைச்சருக்குரிய சம்பளம் எவ்வளவோ அதே அளவுக்கான தொகை ஒவ்வொரு மாதமும் திம்மக்கா பாட்டியினுடைய வங்கி கணக்கிலையும் செலுத்தப்படும். சரி, இந்த பணத்தெல்லாம் எடுத்து என்ன செய்வாங்க திம்மக்கானா, வேற என்ன செய்வாங்க, அந்த காசுக்கு சேர்த்து மரம் தான் நடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஊர்லேயே கர்ப்பிணி பெண்களுடைய சிகிச்சைக்காக தன்னோட சொந்த உழைப்போட, பல நண்பர்களோட பங்களிப்போட, சூழல் ஆர்வலர்களோட ஒத்துழைப்போட ஒரு சின்ன மருத்துவமனையும் அவங்களே கட்டியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே குழந்தை இல்லாத ஏக்கமும் அவங்களுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் மரங்கள் அவங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இதற்கிடையில தான் உமேஷ்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தையும் தத்தெடுத்து வளர்த்து அவரும் இன்று வளர்ந்து நிற்கிறார். இவர்கள் வளர்த்த மரங்களைப் போல இன்றைக்கு இந்த பெண்ணை பார்த்து உலகமே வியக்கிறது. அதனால தான் கர்நாடகா மாநிலத்தினுடைய கல்வித்துறையில் குறிப்பாக சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில்
துக்கம்மாவை பற்றி, மரியாதைக்குரிய திரு திம்மக்காவை பற்றி ஒரு கவிதை நூல் ஒரு பாடத்திட்டத்திலேயே இருக்கிறது. ஒரு கவிதை திம்மக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு கவிதையே பாடத்திட்டத்தில் இருக்கிறது. இப்படியெல்லாம் பல்வேறு பெருமைகளை கொண்ட இந்த 112 வயது பாட்டிக்கு மரங்கள் பொதுவாக நட்டாலே என்ன சொல்லுவாங்க, மரம் நல்ல தூய்மையான ஆக்சிஜனை தரும், மரம் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தூரம் மனிதனுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. மரங்களை நட்ட திம்மக்காவும் 100 கடந்து 112 வயதிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். நம் கண்முன்னே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வாழும் மனிதரை கொண்டாடுவோம். நீங்களும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மரியாதைக்குரிய திரு திம்மக்கா பாட்டி அவர்களுக்கு ஒரு வாழ்த்தை தெரிவித்து நீங்களும் உங்களுடைய கமெண்டை பின்னூட்டங்களாக இடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.